Vallimail Tirupati on stage to give us a speech about the origins of Pongal and why we celebrate it. கலைத்தமிழுக்கு களமமைத்து எனக்கு பேச வாய்ப்பளித்த தமிழ் கலாச்சார சங்கத்திற்கும் வந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களும். நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை அல்ல உனக்கு தமிழ் புத்தாண்டு. தரணி ஆண்ட தமிழருக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளோடு என் பொங்கல் உரையை தொடங்குகிறேன். தையோடு வருகிறோம், தமிழ் பேச போகிறோம். தையோடு வருகிறோம், தமிழ் பேச போகிறோம். ஆழ்கடல் தாண்டி 6000 மைல் தாண்டி ஏதேதோ ஊர் தாண்டி ஏராளம் மலை தாண்டி எத்தனையோ மொழி தாண்டி வந்தோம். கனடா தேசமே கனவுகளின் சுவாசமே, கனடா தேசமே கனவுகளின் சுவாசமே. அடிக்கும் குளிரிலும் அலட்டிக் கொள்ளாமல் அழகாய் தமிழ் மனம் பரப்பி கலை நிகழ்ச்சிகளோடு கலகலப்பாய் கொண்டாடுவோம் பொங்கலை. சாதி மத வேதமின்றி தமிழ் சமூகம் ஒன்று கூடி கொண்டாடும் நன்னாள் அது தமிழர் திருநாள். தமிழர் திருநாள் அது தமிழர்களுக்கு பெருநாள். களைப்பை போக்கி களிப்பில் ஆழ்த்தும் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும், தமிழர் தம் வாழ்வில் ஒளி பிறக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு தை மாதத்தை வரவேற்போம். தை மார்கழியின் தங்கை, மாசியின் தமக்கை. மாதவனை வணங்கி மார்கழி முடிந்தது, ஆதவனை வணங்கி தை பிறந்தது. மார்கழியில் வரும் போகி வறுமையை போக்கி, துன்பத்தை போக்கி, துயரத்தை போக்கி, கோபத்தை போக்கி, போக்கி போக்கி கொண்டாடினோம் போகியை, போக்கி போக்கி கொண்டாடினோம் போகியை. காலையில் வரும் கதிரவனுக்கு நன்றி சொல்வோம், காளைகளுக்கும் நன்றி சொல்வோம். சேற்றை மிதித்து சோற்றை தரும் உழவனுக்கும் நன்றி சொல்வோம், உழைப்பவனுக்கும் நன்றி சொல்வோம். படைப்பவன் மட்டும் கடவுள் இல்லை, மற்றவர்களின் பசிக்காக உழைப்பவனும் கடவுள்தான். மஞ்சள் கொத்து கட்டி மாவிலைகள் தோரணம் கட்டி இனிப்பாய் இருக்கும் கரும்போடு புதுப்பானையில் பால் பொங்க பொங்கி வரும் பச்சரிசி சோறு. பொங்கி வரும் பொங்கல் இது, பொங்கி வரும் பொங்கலை பொங்கலோ பொங்கல் என குமரிகள் குலவையிட, பொங்கிய பொங்கலை படைத்தவனுக்கு படைத்துவிட்டு பசித்தவனுக்கு பகிர்ந்துவிட்டு பால் பொங்கியதா என பரவசமாய் கேட்டுவிட்டு உண்டு கழித்தோம் சர்க்கரை பொங்கலை. மறுநாள் மாட்டுப்பொங்கல். வீரத்தின் அடையாளமாய், வேளாண்மையின் தோழனாய், உழவனின் தொண்டனாய், வாடிவாசலின் நாயகனாய் உழைக்கும் மாடுகளுக்கான பண்டிகையாம் மாட்டுப்பொங்கல். சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் வீரம் எனும் ஒரே நேர்கோட்டில் சந்திப்பதுதான் ஜல்லிக்கட்டு. காளை விருந்து துள்ளிக்கிட்டு தமிழனின் அடையாளம் ஜல்லிக்கட்டு. தில்லிருந்தா மல்லுக்கட்டு என கூச்சலிடும் காளையர் கூட்டம். தூங்கி கிடந்த தமிழர் வீரம் துள்ளி குதிக்கும் நேரம் இது. இது ஒன்றும் போர்க்களம் அல்ல, ஆயினும் இங்கு உண்டு வீர மரணம். காலை பிடித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, காளையை பிடித்து வாழ்வதே வாழ்க்கை. அக்காலைக்கு இக்காலையோடு போட்டி, எக்காலை வென்றாலும் பெருமையே எங்களுக்கு. பொங்கல் பண்டிகையின் 4ஆம் நாள் காணும் பொங்கல். நல்லாரை காண்பதும் நன்றே என்ற பொன்மொழிக்கு ஏற்ப பெரியவர்களை கண்டு ஆசி பெற்று மகிழ்ச்சியாய் நிறைவடைகிறது பொங்கல் பண்டிகை. இப்படி போகி, பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என உற்றார் உறவினர்களோடும் உடன் இருப்பவர்களோடும் வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்லி செல்ஃபியில் சிரித்த வண்ணம் இன்ஸ்டாகிராமில் இனிக்கிறது பொங்கல். வடக்கில் மகர சங்கராந்தி என்றும் தெற்கில் பொங்கல் என்றும் கொண்டாடுகிறோம். நிறத்தில் கருப்பென்ன சிவப்பென்ன, பண்டிகையில் வடக்கென்ன தெற்கென்ன, எத்திக்கும் எண்ணினமே, எத்திக்கும் எண்ணினமே. தமிழன் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நிற்போம். தமிழர் வாழ்வியலை கொண்டாடும் தலையாய பண்டிகையாம் பொங்கலை கொண்டாடுவோம். தமிழனும் உழவனும்
தரணியில் வாழ்வாங்கு வாழ ஒற்றுமையாய் சொல்லிடுவோம் பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.